சிங்கப்பெருமாள் கோவில் அருகே லட்சியம் விளையாட்டு அகாடமி சார்பில் 2வது ஆண்டு தடகள போட்டி நடைபெற்றன. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் அடுத்த மெல்ரோசாபுரம் CSI உயர்நிலைப் பள்ளியில் லட்சியம் விளையாட்டு அகாடமி சார்பில் 2ஆம் ஆண்டு தடகள போட்டி நடைபெற்றது. போட்டியில் மாணவ மாணவிகள் உற்சாகமாக பங்கேற்று தங்களது விளையாட்டு திறமைகளை வெளிப்படுத்தினர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக செங்கல்பட்டு தொகுதி MLA தியாகராஜன் கலந்து கொண்டு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள், பதக்கங்கள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கி வாழ்த்துக்களையும் பாராட்டுக்களையும் தெரிவித்தனர். Sivaram, Zero Limits. Third place, Advait Radish, SCAT World School. மேலும் இந்நிகழ்ச்சியில் விளையாட்டு வீரர்கள், பெற்றோர்கள், பயிற்சியாளர்கள் மற்றும் தாவிக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.